கல்லறையில் உறங்கும் என் அன்பு தாய்க்கு ஒரு தாலேலோ. யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் பிறந்திருக்க முடியாதோ, யாரை இழந்தால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளே தாய். அனைவரும் அன்றாடம் உண்ணும் சோறு ருசியாக இருந்தால் மட்டுமே தம்பியும் அண்ணனும் சாப்பிடுவான். சூடாக இருந்தால் மட்டுமே அப்பா சாப்பிடுவார். சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே சாப்பிடுவாள் என் அம்மா. மழையில் நனைந்து வீடு திரும்பும் பொழுது, ஏண்டா குடை எடுத்துட்டு போலையா என்று அப்பா கேட்பார். ஓரமா நின்னுட்டு வந்திருக்க கூடாதா என்று தம்பி கேட்பான். ஏண்டா உனக்கு அறிவே இல்லையா என்று அண்ணன் கேட்பான். பாழா போன மழை என் புள்ள வெளியே போகும்போதுதான் பெய்ய வேண்டுமா என்று தன் முந்தானையால் துடைப்பாள் அம்மா. வெளியில் சென்று வீடு வந்தால் கைப்பையை பார்ப்பது குழந்தை, சட்டைப்பையை பார்ப்பது மனைவி, இறைப்பையை பார்ப்பதுதான் அம்மா. இளைஞனாக இருந்த பொழுது நினைந்தேன், மழையில் இல்லை அம்மா, என் பிள்ளை எங்கேயோ கடினப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறான் என்று அழும் உன் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளிலும். 10 மாதம் சுமந்து பெற்றேன் என்பதை கூட சொல்ல விரும்பாத தாயின் எடுத்துக்காட்டு நீ. உனது வழியின் பதிலாய் பெற்றெடுத்த என்னை மற்றவர் வழி போக்கிட சொல்லி வளர்த்தாயே அம்மா. இன்றளவும் நான் இரத்த தானம் செய்யும் பொழுது பாலாய் நீ தந்த அந்த முதல் இரத்த தானமே ஞாபகத்திற்கு எட்டுகிறது அம்மா. நான் சிறு வயதில் அழும் பொழுது குழந்தை இதற்குதான் அழுகிறது என்று நான் அழும் விதம் பாடம் போல் கற்றாயே அம்மா. பெரிய பட்டதாரியெல்லாம் கிடையாது, ஆனால் மற்றவர் முகத்தை புத்தகம் போல் படிக்க கற்றுக் கொடுத்தாயே அம்மா. தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. நான் அம்மா என்று ஒருமுறை அழைக்க பிரசவ வழியில் உனது அம்மாவை பலமுறை அழைத்தாயே அம்மா. அம்மா, இன்று அம்மா அம்மா என்று கதறுகிறேன், அருகில் நீ இல்லையே அம்மா. சாகும் பொழுது கூட இறுதி ஆசையாக உன் கல்லறையில் என் பெயரை எழுத சொன்னாயே அம்மா. ஏன், அங்கும் என்னை சுமப்பதற்கா? நீ வாழ்ந்த வீட்டை பார்க்கும் போதெல்லாம் அம்மா, அன்று உன் ஆடையில் கட்டித்தந்த தொட்டில் வீடு மேலாக தோன்றுகிறது. இன்றும் நோய் வந்தால் பாய் தேடுவதற்கு பதிலாய் தாயை தேடுது மனசு. தாய்மையின் வழி புரிந்த நாள்தான் என்னவோ அன்று உன்னோடு சேர்ந்து அழுதேன் பிறக்கையில். அம்மா, அம்மா என்பது வெறும் வார்த்தை அல்ல மறப்பதற்கு, உயிரோடு கலந்த உதிரத்தின் உறவு அது. 1000 கைவந்து துடைத்தும் போகாத துன்பம் உன் சேலையால் துடைத்த பொழுதே போயிற்று. அம்மா, நீ சொன்ன பொய்களில் ஒன்று, கடைசி உருண்டையில்தான் எல்லா சத்தும் உண்டு, இதை மட்டும் வாங்கிக்கோ என்று. கடைசி தோசைக்கு சட்னியை வேண்டுமென்றே அதிகமாக வைத்து சட்னியை காலி செய்ய இன்னொரு தோசை வைப்பவள் நீ. என்னை நேசித்த முதல் பெண்ணும் நான் நேசித்த முதல் பெண்ணும் நீதானே அம்மா. அன்பை பற்றி படிக்கும் போதெல்லாம் முகம் பார்க்காமல் நேசித்த என் அம்மாவையே நினைப்பேன். தொப்புள் கொடியை அறுத்தது நம்மை பிரிப்பதற்காக அல்ல, மாறாக நம் பாசத்திற்கு வெட்டப்பட்ட திறப்பு விழா ரிப்பன். அடுத்த கட்ட படிப்பிற்கு நான் கால் வைக்க அடகு கடையிலும் வங்கிகளிலும் கால் வைத்தவள் நீ. வெளிநாடு சென்ற பொழுதும் சிறுவயது நினைவுகளோடு கடப்பவள் நீ. அம்மா, உங்களை பற்றி சொல்ல 1000 நினைவுகள், அதை நினைக்கும் பொழுது கண்ணீரில் இரத்த அடர்த்தி. சாகும் நொடி உன்னோடு இல்லாத அந்த தருணம் நினைத்து அனுதினம் இயங்குகிறேன் அம்மா. ஒருமுறை உன்னை மறுதினம் பார்க்க. நீங்கள் விட்டுச் சென்ற சொத்துக்களில் ஒன்று என்னுயிர் தம்பி. கட்டி தினமல உன் தோள்கள் தேடும் பொழுதெல்லாம் எனது பக்கம் வந்து நிற்பவன் அவன். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கடைசி 6 அடி மட்டுமே மிஞ்சும் என்ற வாழ்க்கை உண்மை அறியாத சிலரை நினைத்து வருந்துகிறேன் அம்மா. மூச்சடக்கி காத்தா என்னை, மூச்சுள்ளவரை காப்பேன் உன்னை. அம்மா, உனக்கு என் இதய அஞ்சலி.